என் பேர் வந்து பிரியங்கா. நிறைய வீசிங் ப்ராப்ளம் இருக்குது. அப்புறம் மூச்சு விட முடியாது. ஹாஸ்பிட்டல் எங்கன்னா போயிட்டு வந்தால் பஃப்பு கொடுப்பாங்க. அது அடிச்சுனே இருந்தால் சரியாயிட சொல்லுவாங்க. அப்புறம் அடிச்சுனே இருந்தால் ஆர்ஜிஆர் ஹாஸ்பிட்டல் நாங்கள் வந்திருந்தோம். அங்கே வந்து ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டோன்னே சளி தும்பெல்லாம் கம்மியாக இருக்குது. RJR ஹாஸ்பிட்டலுக்கு வரத்துக்கு முன்னாடி 2 வாட்டி பஃப் அடிப்பேன். RJR ஹாஸ்பிட்டல் வந்தோடனே இப்போ எல்லாம் சரியாயிடுச்சு. RJR ஹாஸ்பிட்டல் டாக்டருக்கு ரொம்ப நன்றி.